ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமா கைஸ்? ஆந்திரா ஸ்நாக்ஸ் ஊர்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தேன் கைஸ். எப்படி வாங்கிட்டாங்களோ பாத்தீங்களா? அவ தான் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி பார்க்கணுமா, அதனால தான் அப்படி புடிங்கிட்டாங்க கைஸ். எங்க ஃப்ரெண்ட் ஆந்திரா ஃபுட் சாப்பிடுறது இதான் முதல் வாட்டி கைஸ், அதனால தான் அவ்வளோ எக்ஸைட் ஆகுறா. நீங்க ஒன்றும் நினச்சிக்காதீங்க. என்னோட ஃப்ரெண்ட் பிரியுக்கு இந்த ஆந்திரா ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்படி ரசிச்சு சாப்பிட்றாங்க பாருங்க. இதுக்கு பேர் வந்து ஆந்திரால பூத்திரைக்குள்ளுன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல என்ன சொல்லுவாங்க எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நானும் கொஞ்சம் சாப்பிடுவேன். எவ்வளோ டேஸ்டா இருக்கோ. எங்க ஊர் சாப்பாடானா எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ தெரியுமா காய்ஸ்? சூப்பரா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஓகே காய்ஸ், நாங்க போய் இப்போ நல்லா சாப்பிடணும். பாய் காய்ஸ், லவ் யூ ஆல்.